ஃப்ரிட்ஜ் எப்படி ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கேன்றதை இப்போ பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரிட்ஜு மேலே இந்த கவர் போட்டிருக்கேன் நான். இந்த ஃப்ரிட்ஜோட இந்த கேப்பில் வந்து தேவையான ரப்பர் பேண்டு இதெல்லாம் எடுத்து வச்சுக்குவேன், எமர்ஜென்சிக்கு எடுக்கிற மாதிரி. இது ஈஸியாக இது வந்து என்னோடய ப்ளூடூத் செட்டு, இது காதில் வைக்கிறது, இதுவும் இங்கே வச்சுருப்பேன், டக்குன்னு கிடைக்கும். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து நான் வாட்ச்சு, இந்த கூலிங் கிளாஸ், கண்ணாடி இதெல்லாம் வைப்பேன். அது இல்லாமல் தலைவலி தைலங்கள்லாம் இருக்குங்க, டக்குன்னு எடுக்கிற மாதிரி இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு 3 உண்டியல் இருக்குது. இது வந்து சேஞ்ச் எல்லாம் கிடைக்கும் போதெல்லாம் கரெக்டாக போடுறதுக்காக இங்கே ரெடியாக வச்சுருக்கேன். வரும்போது அப்படியே இதில் சேஞ்ச் எல்லாம் எடுத்து இதில் போட்டுருவேன். இது வந்து OnePlus ஃபோனோட ப்ளூடூத் ஹெட்செட். இதை வந்து இங்கே ஃப்ரிட்ஜ் மேலே வச்சிட்டோம்னா டக்குன்னு எடுத்துக்கலாம், அதனால் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜ் உள்ள என்னென்ன பண்ணியிருக்கோன்றதை பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நான் தண்ணி வந்து வச்சுருக்கேன், ஐஸ் வாட்டர் வச்சுருக்கேன். இது எல்லாமே இந்த பாட்டிலில். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்ஸ் வேணுங்கிறதுக்காக வேண்டி இங்கே ஐஸ் க்யூபுக்காக அந்த ட்ரெயில் தண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து இந்த பாக்ஸில் வந்து தேங்காய் நல்லா திருவி எடுத்து வச்சுருக்கேன். இது நமக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக 2 நாள் வச்சுருக்கேன், யூஸ் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் இங்கே ஒரு ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட் ஒன்று வச்சுருக்கேன். இதில் வந்து எல்லாம் ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எப்போவுமே இங்கே தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன் இந்த கண்டெய்னரில். அதே மாதிரி இந்த வெங்காயமும் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா பிரியாணி பண்ணும்போது டக்குன்னு எடுத்து பண்ணுறதுக்காக வேண்டி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா செராமிக் பவுலில் தயிர் வச்சுருக்கேன். இந்த மாதிரி பாத்திரத்தில் நம்ம தயிர் வச்சோம்னா நல்லா ரொம்ப நாளைக்கு வரும், கெட்டு போகாது. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு செராமிக் ஜாடி வச்சுருக்கேன். இதில் வந்து மாங்காய் வந்து பச்சை மிளகா வினிகர்லாம் சேர்த்து உப்பு போட்டு இது ஒரு ஊறுகாய் மாதிரி வச்சுருக்கோம். இது வந்து கேரளாவில் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இது மாதிரி பண்ணி இதில் வச்சுருப்பேன். இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட் இருக்குது. இதில் மாதுளம்பழம் இருக்குது. இந்த நாகப்பழம் வந்து இங்கே வாங்கி இது ஒரு இதில் ஷெல்ஃப் மாதிரி இது நம்ம இது மாட்ட ஷெல்ஃபான இது மாட்டினா வெளியில் வந்துடுதுன்றதுக்காக நான் இது உள்ளே வச்சு இதில் வந்து ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கண்டெய்னரில் இந்த கேபேஜ் எல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் மார்னிங் ஆஃபீஸ் போகும்போது டக்குன்னு எடுத்து ஏதாச்சும் பண்ணுறதுக்காக வேண்டி நான் முன்னாடியே எல்லாத்தையும் நான் கட் பண்ணி வச்சுருவேன். இது வந்து பார்த்திங்கன்னா கீரை வாங்கி நான் க்ளீன் பண்ணி இதே ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுருவேன். நம்ம தேவைப்படும் போது எடுத்து டக்குன்னு சமைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு கண்டெய்னரில் இந்த கீரையோட தண்டு வந்து நம்ம எப்போவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த தண்டில் நல்லா சத்து இருக்கிறதுனால இந்த தண்டை நான் வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் போட்டு பொரியல் பண்ணால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே ஒரு கண்டெய்னரில் காலிஃப்ளவர் வந்து நான் ஆல்ரெடி சுடுதண்ணியில் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சள் பொடி உப்பு போட்டு இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து நம்ம எடுத்து சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெஜிடபிள் பாக்ஸில் நான் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் நான் வந்து அப்படியே வைக்க மாட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு சோடா ஒன்று வீட்டில் இருக்கும். சப்போஸ் வயிறு இதை வலிக்கிற மாதிரி இருந்ததுன்னா குடிக்கிறதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ட்ரிங்க்ஸ். இது வந்து ஹெல்த் ட்ரிங்க்ஸ்னு சொல்லுவாங்க. இது நான் வந்து சரவணா ஸ்டோர் போகும்போது வாங்கினேன். இது இம்யூனிட்டி பவர்லாம் அதிகமாக இருக்குன்னு சொன்னது. இது வந்து கலக்கி வச்சுருக்கேன். எப்போவுமே பசங்க தேவைப்பட்டால் குடிப்பாங்க. இந்த கண்டெய்னர்லாம் பார்த்திங்கன்னா இது அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சாம்பாரில் தேங்காய் அரைச்சி சாம்பார்லாம் வைக்கும்போது போடுறதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா உங்களுக்கு ஹெவியான கண்டெய்னர் இது, அதனால் இதில் வந்து அவ்வளோவா ஸ்டோராக இருக்கும், நல்லா கெட்டு போகாது எந்த காயும். இது வந்து காராமணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு கண்டெய்னரில் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பீன்ஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பொரியல் பண்ணுறதுக்காக. இது பார்த்திங்கன்னா இது வந்து பீன்ஸ் வந்து நம்ம இந்த வெஜிடபிள் ரைஸுக்கு போடுற மாதிரி இது கொஞ்சம் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பெரிய ஒரு கண்டெய்னரில் நல்லா டைட்டாக ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன். இதில் இது வந்து முருங்கைக்காய் ஃபுல்லாகவே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு உள்ள இந்த பாக்ஸ் வச்சு அது மேலே நான் அந்த பாக்ஸ் எல்லாம் அடிக்கிடுவேன். இதில் வந்து நான் காய் வந்து கவர்லலாம் போட்டு வைக்க மாட்டேன். இது மாதிரி ரெடி பண்ணி வச்சிடுறது, இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதிலே நான் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கண்டெய்னரில்
பச்சை மிளகா வந்து இந்த காம்பெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இது நல்லாயிருக்கும், உங்களுக்கு கெட்டு போகாமல் அப்படி இருக்கும். அடுத்தது இந்த பூண்டு வந்து நிறைய உரித்து ரெடியாக வச்சுருக்கேன். நம்ம சமைக்கும்போது எடுக்கிறதுக்கு நம்ம ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா லெமன். இந்த லெமன் வந்து இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு நம்ம கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு வச்சு லெமன் நல்லா ரொம்ப நாள் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து முந்திரி பருப்பு, இது ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் வாட்டர், இது இந்த ஃபாலூடாலாம் பண்ணும்போது தேவைப்படும், அதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். இந்த கண்டெய்னரில் பார்த்திங்கன்னா மூக்கடலை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்ச மூக்கடலை இதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு எதாவது திடீர்னு காலைல ஒரு டிஃபன் ஐட்டம் அந்த மாதிரி எதாவது பண்ணணும்னா இதை எடுத்து நம்ம ஊற வைக்க தேவையில்ல, அப்படியே எடுத்து போட்டு சமையல் பண்ணிக்கலாம், அதுக்காக வச்சுருக்கேன். இங்கே வந்து முட்டை ட்ரே இருக்குது, இது எல்லாமே ஃபுல்லாக முட்டை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன இதில் வந்து பச்சை பட்டாணி இதே மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே நம்ம சமையல் பண்ணிட வேண்டியது தான். இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இதில் வந்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நெல்லிக்காய் வந்து நான் உப்பில் போட்டு வச்சுருக்கேன், பெரிய நெல்லிக்காய். இது வந்து நம்ம எப்போவுமே சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் லைட்டாக வந்து 2 ஸ்பூன் வினிகர் ஊற்றிருப்பேன். கொதிக்க வச்சு ஆற வச்ச தண்ணி, உப்பு கொஞ்சம் போட்டுருங்க. இது அப்படியே ஊறிட்டுருக்கோம், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஃபுல்லாகவே நல்லா தோல் எடுத்துகிட்டு நல்லா கழுவி தொடச்சிட்டு இதுலேயே போட்டு வச்சுருவோம் கண்டெய்னரில். இது வந்து பார்த்திங்கன்னா புதினா நம்ம எப்போவுமே வைக்கும்போது கீழே வந்து ஒரு பேப்பர் வச்சிடணும், அதுக்கு மேலே புதினா வச்சு அது மேலே வந்து நீங்கள் ஒரு பேப்பர் வச்சிட்டிங்கன்னா புதினா வந்து ரொம்ப நாளைக்கு வரும், கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி பண்ணி வச்சுருவேன். இது வந்து கேரட்டு. எப்போவுமே இந்த கேரட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியில் போட்டு வச்சோம்னா கேரட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதனால தான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். எடுத்து சமையல் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை வந்து நீட்டாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், தேவைக்கு எடுத்துக்கிறதுக்காக. அப்புறம் இதில் வந்து கொத்தமல்லி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கீழே மட்டும் பேப்பர் போடலாம், மேலே போட வேண்டிய அவசியம் இல்லை, இது அப்படியே நல்லாயிருக்கும். இந்த அவரைக்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி பொரியல் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே எனக்கு ஒரு 2-3 நாளில் காலி ஆகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து சின்னதாக கட் பண்ணி பெரிய வெங்காயம் இதையும் வச்சுருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ் ஜூஸ் வச்சுருக்கேன். இது வந்து மாதுளம்பழம் ஜூஸு, இது ஆப்பிள் ஜூஸு, இது வந்து சாத்துக்குடி ஜூஸ். 3 ஜூஸுமே இங்கே வச்சுருக்கேன். தேவைப்படும் போது எடுத்து குடிச்சிக்கலாம். ஏன்னா வெளியில் வந்து வாங்கி குடிக்கிறத விட ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கிறது ரொம்ப உடம்புக்கு நல்லது இல்லைங்களா, அதனால் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அவ்வளோதான், இதுதான் என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன். எல்லாம் பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். விக்டோரியா விக்டர் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.